Hi friends, welcome to Mom's Lifestyle. இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு cleaning vlog தான். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து மேக்ஸிமம் க்ளீன் பண்ணிடுவேன். இந்த டைம் வந்து கொஞ்சம் டைம் அதிகமாகிருச்சு. ஸோ 1.5 மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ அதனால் டீப் க்ளீன் பண்ணால் மட்டும்தான் வந்து கொஞ்சம் சரிப்பட்டு வருன்ற மாதிரி இருந்துச்சு. நிலனை தூங்க வச்சுட்டு க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்கிட்ட இருக்கிறது சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். ஸோ அதனால் க்ளீனிங் வேலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக டைம் எடுக்காது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க்கை முடிச்சுட்டு அப்படியே க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதோட வந்து எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸுமே இதில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து திங்ஸ் எல்லாத்தையுமே வெளியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதேமாதிரி எல்லா ஃப்ரிட்ஜ்லேயுமே வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கூலிங் கண்ட்ரோல் இருக்கும். ஸோ எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த கண்ட்ரோலர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரிட்ஜில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் மிடில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஸ்ஸிங் டைப்பாக இருக்கும். அது மெயினாக கொடுத்துருக்கிறதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீஸ் ஆகிற கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகக்கூடாது அப்படிங்கிறனால தான். ஸோ 2 days 3 days ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஐஸ் கட்டி எல்லாத்தையும் தன்னால் வெளியேற்றிடும். ஸோ வெளியே ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நார்மல் மோடுக்கு வந்துடும். இது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2 days 3 days ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா ஃப்ரீஸ் ஆகிற கம்பார்ட்மெண்ட்டில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கியூப்ஸ் வந்து ஃபார்ம் ஆகக்கூடாது. ஸோ அது வந்து ஃப்ரிட்ஜோட லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா ரெடியூஸ் பண்ணிடும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர ஃப்ரிட்ஜ் எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டெபிளைசர் வந்து இன்பில்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஸ்டெபிளைசர் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் சேஃபு. ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து பவரோட ஃப்ளக்சுவேஷன் எந்த மாதிரி இருக்குதுன்னு தெரியாது. ஏன்னா இந்த ப்ராப்ளம் வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் வந்து இன்பில்ட்டாக இருக்குது, வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்களும் என்ன பண்ணிட்டோம்னா ஸ்டெபிளைசர் வந்து யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். ஆனால் நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பவர் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ளக்சுவேஷனாக இருந்துச்சு. ஸோ அதனாலே வந்து சடனாக வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கூலிங் எதுவுமே வரலை ஃப்ரிட்ஜில். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ்க்கு வந்தவரே தான் சொன்னார். ஸோ ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பவர் வந்து ஃப்ளக்சுவேஷனாக இருக்கும். அந்த ஏரியாவிலலாம் வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஒவ்வொரு ஏரியாவில் பவர் சப்ளை கரெக்டாக இருக்கும், அந்த ஏரியாவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெபிளைசர் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் இருந்தாலும் ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சேஃபு. ஏன்னா இந்த ப்ராப்ளம் எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து ஷேர் பண்ணேன். ஏன்னா ஃப்ரிட்ஜ் வந்து சேல்ஸ் பண்ணும் போல் நம்மள்ட்ட வந்து இவ்வளோ டீட்டெயில் எல்லாம் கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நான் ஷேர் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா ட்ரே எல்லாத்தையுமே நான் வெளியே எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதில் வந்து தண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்சம் ஊறிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ட்ராப் தான் வந்து விஞ்சல் விட்டுருந்தேன். அதோடு வந்து தண்ணி அதிகமாக நிறையா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாத்தையுமே வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா வந்து மெயினாக ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா விம்ஜெல் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும் போல். இதுவுமே எனக்கு சர்வீஸ்க்கு வந்தவங்க தான் சொன்னது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நான் 2-3 ட்ராப் தான் நான் விட்டுருந்தேன். ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா 2-3 டைம் வந்து ஃப்ரிட்ஜை நல்லா தொடச்சேன், லெமன்லாம் சேர்த்து. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஃபுட்டு எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுனால இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் லிக்யூடெல்லாம் யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சர்வீஸ்க்கு வர்றவங்க. எனக்கு வந்து 1.5 மாதம் ஆனதுனால நான் வந்து அதை வந்து நான் யூஸ் பண்ணேன். ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் யூஸ் பண்ணவே கூடாது ஃப்ரிட்ஜில் வந்து விம்ஜெல் அந்த மாதிரி எதுவுமேவும். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக அதை வச்சு நான் தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஈரமான துணியை வச்சு 2வது டைம் வந்து தொடச்சி எடுத்தேன். 3வது டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் வந்து லெமனை பிழிஞ்சு ப்ளெயினான லெமனை வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ப்ளெயினான வாட்டரில் தொடச்சேன். மொத்தமாக ஃப்ரிட்ஜை வந்து 4 டைம் வந்து நான் ஃபுல்லாக தொடச்சிட்டேன். ஸோ அதே மாதிரி இந்த ட்ரே வைக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடுக்கு மாதிரி இருக்கும். அந்த இடத்துலலாம் வந்து அழுக்கு நம்மளுக்கு போய் சேரும். ஸோ அதனால் அந்த இடத்தையுமே துடைக்காமல நல்லா அழுத்தி தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை ஃபுல்லாகவே வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கிளாத்தை வச்சு ஃபுல்லாக நான் தொடச்சி எடுத்துட்டேன். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் டோரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரே வைக்கிற கம்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே வந்து கரெக்டாக வந்து எப்படி சொல்ல ஒரு ரப்பர் மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருப்பாங்க அந்த டோரை சுற்றி மேலேருந்து கீழே வரைக்கும். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு எல்லாமே செட் ஆகும். ஸோ அந்த இடத்தையுமே வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்காக மேலே ஒரு வந்து டவல் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணி எடுத்துருவேன். ஸோ அதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெட் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு சைட்லேயுமே வந்து வெட் கிளாத்தை வச்சு ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்துட்டேன்.
ஃப்ரிட்ஜில் ரொம்ப அழுக்காகிற இடம்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக டோராக தான் இருக்க முடியும். அதோட வந்து ஹேண்டில், ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து சொல்லவே வேணாம், அடிக்கடி அதை ஓப்பன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிலனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுல அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆவான், அடிக்கடி அதை பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை மேக்ஸிமம் லாக் பண்ணி தான் வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜை நல்லா வந்து தொடச்சிட்டு அதை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நல்லா வந்து ட்ரை ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ரே எல்லாமே வாஷ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ட்ரேயில் மில்க் ட்ரே இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்க வாட்டர் எல்லாமே நம்மளுக்கு பின்னாடி செட்டில் ஆகும் பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸ் வழியாக போய் அது அப்படியே தான் டேரெக்டாக பின்னாடி போய் செட்டில் ஆகும். அந்த ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ண போல கரெக்டாக வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து ஃபுல்லாக வந்து பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி என்ன பண்ணணும்னா பின்னாடி போகாமல் ஃப்ரிட்ஜில் முன்னாடி வெளியே கீழே வந்து நம்மளுக்கு லீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வரும். அதனால் அந்த ஹோல்ஸை வந்து வாஷ் பண்ணும் போலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பாக நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி உங்களுக்கு பின்னாடி போகாமல் முன்னாடி வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ண வேண்டிய இடம் இந்த மில்க் ட்ரேவோட ஹோல்ஸை தான். அந்த இடத்துல வந்து கரெக்டாக செக் பண்ணிடுங்க. அந்த இடத்துல பிளாக்ஸ் எதுவுமே உங்களுக்கு இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சர்வீஸ் ஆளுக்கு கூப்பிடலாம். இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் அங்கே வந்து ஏதாச்சும் நம்மளுக்கு அடைச்சிருச்சு அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பின்னாடி போகாமல் அப்படியே ஃப்ரண்ட்டில் முன்னாடி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக நம்ம பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட லைஃப் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். ஃப்ரிட்ஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஃபுல்லாக ஒட்டடி அடித்து விட்டுட்டேன். ஸோ ஏன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்க முறையில் நம்ம வந்து ஃப்ரிட்ஜை மூவ் பண்ணவே முடியறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் ஃப்ரிட்ஜை வந்து மூவ் பண்ணிவிட்டு ஒட்டடி அடிச்சுட்டு அந்த ட்ரேயில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதேமாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கொசு ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் வந்து தண்ணி செட்டில் ஆனாலுமே வந்து கொசு வந்து ஃபார்ம் ஆகாது. ஏன்னா பின்னாடி வந்து கொசு ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த கொசு வந்து கடிக்காமல் டெங்கு ஃபீவர் வந்து கம்பல்சரி வந்துடும். ஸோ ஏன்னா குழந்தைங்க இருக்கிற இடம், அது இல்லாமல் நம்மளும் சேஃபாக இருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரே வந்து அடிக்கடி தண்ணியை வந்து டிஸ்போஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அதில் மறுபடியும் மஞ்சத்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய் 3 ஊற்றிட்டீங்க அப்படின்னா கொசு வந்து ஃபார்ம் ஆகாது தண்ணியே இருந்தாலும். ஃப்ரிட்ஜில் பேக் சைடு எல்லாமே செட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ட்ரே எல்லாமே வாஷ் பண்ணி வச்சது எல்லாமே வந்து நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. ஸோ அந்த தண்ணி வடிஞ்சதோடு நம்ம அப்படியே வந்து செட் பண்ணோம்னா கொஞ்சம் திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷீட் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து மீஷோவிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். ஏன்னா வந்து கீழே நம்ம ஏதாச்சும் பால் சிந்திருச்சு இல்லைனா மாவு சிந்திருச்சு அப்படின்னா டக்குன்னு அந்த ட்ரேயை மட்டும் வெளியே எடுத்து அப்படியே நீட்டாக நம்ம தொடச்சிக்கலாம். ஒரு வெட் கிளாத்தை வச்சு தொடச்சிட்டாலே போதும். ஸோ நம்ம ட்ரேவை கூட ஃபுல்லாக கூட எடுக்க தேவையில்லை. ஸோ ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிலனுமே எழுந்துட்டான். ஸோ அந்த வேலையெல்லாம் முடிக்கும்குள்ளேயும் அவனுக்கும் ஜூஸ் எல்லாமே கொடுத்துட்டு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ட்ரேவாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தா. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து எத்தனை டைம் வந்து ஃப்ரிட்ஜை வந்து வாஷ் பண்ணி அந்த ட்ரேவை ஃபிட் பண்ணாலும் டோரில் இருக்க ட்ரேலாம் ஃபிட் பண்ணும் போல் சின்ன சின்ன கன்ஃபியூஷன் தான் வரும். ஸோ மேலே வைக்கிறதா கீழே வைக்கிறதான்னு அது ஒவ்வொரு ட்ரேவாக வச்சு பார்த்து தான் ஃபிட் பண்ணவே செய்வேன். ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா டோரில் மட்டும்தான் செட் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே லஞ்ச் டைமே ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் ஒரு சைடு, அதுக்கப்புறம் அது செட் பண்ணுறது ஒரு சைடுன்னு சொல்லிட்டு ஹரிபரியாக தான் வேலை போயிட்டு இருந்துச்சு. நான் வந்து பிளான் பண்ணியிருந்த லஞ்ச் மெனு வேறு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து சடனாக சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிளானே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால் சைட்லேயே வந்து சிக்கனை பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணி விட்டுட்டேன். ஸோ அதை பார்த்துக்கிட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து ட்ரே எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணோன்னே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஏதோ புது ஃப்ரிட்ஜ் மாதிரியே இருந்தது. ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும் போல் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வெறுமனான ஈரத்துணியே போதுமானது. வீக்லி ஒன்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எனக்கு வந்து 1.5 மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த மாதிரி வந்து நான் க்ளீன் பண்ணேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் இல்லைனா 2 வீக்ஸ் ஒன்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து வெறுமனான தண்ணியே போதும், வேறு எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபுட்டு எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுனால. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம் எப்பயுமே வந்து நான் அது 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி தான் வாங்கி ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா இது எங்கள் அத்தைகிட்ட இருக்கிற பழக்கம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வீட்டில் தக்காளி வெங்காயம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா தக்காளி வெங்காயம் இருந்தாலே நம்ம வந்து சமையலுக்கான டென்ஷனே கம்மியாயிரும். ஸோ வேறு திங்ஸ் இல்லாட்டினாலுமேவும். ஸோ அதனால் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் இது. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஸ்டோர் பண்ணாலே வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லுமே வந்து அதிகமாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாவு இது எல்லாமே நான் 2 days தான் ஸ்டோர் பண்ணுவேன். ரொம்ப அதிகமாக ஸ்டோர் பண்ண மாட்டேன். அதே மாதிரி அன்றைக்கி காய்கறி எதுவுமே இல்லை.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படிங்கிறதும் ஷேர் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு அப்கமிங் விலாகோட அந்த மாதிரி நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி மிளகு புளி வந்து பார்த்திங்கன்னா நான் இயர்லி ஒன்ஸ் தான் வாங்குவேன். ஸோ அது வந்து சித்தி வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ அதிலேருந்து யூஸ் பண்ணது போக மீதி இருக்க மிளகு தான் இருந்துச்சு. அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு எல்லாமே வந்து யூஸ் பண்ணது போக மீதி இருக்கிறது வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் திங்ஸு எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. ஃபைனலாக வந்து மேலே வந்து டவலுமே விரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு மணி பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி கிளாஸில் போட்டு வச்சுருக்கேன். வெளியே கீழேலாம் வச்சோம்னா அதுக்கு இருக்கிற ஆபத்தே அதிகம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே தான் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து செட் பண்ணிவிட்டு ஸ்டெபிலைசருமே போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா க்ளீன் பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அப்போல்லாம் வெறுமனா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பச்சை தண்ணியே போதுமானது. மற்றபடி எதுவுமே யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணாதீங்க. ஸோ ஏன்னா ஃபுட்டெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுனால அது சேஃபும் இல்லை. அன்றைக்கி லஞ்ச் மெனு வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு சாதம், இதோட வந்து பசங்களுக்கு மட்டும் முட்டை. எனக்கும் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் சிக்கன் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ரெசிபி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பட் ஆனால் டேஸ்ட்டான ரெசிபி. பச்சைப்பயிறு சாதத்தை ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜோட ஃபைனல் லுக் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. ஈவினிங் போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு உளுந்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு 1 கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா முழு கருப்பு உளுந்து வந்து உடைக்காது எடுத்திருந்தேன். வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து நல்லா ஆயிலே இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுக்கு, 2 ஏலக்காய் இதையும் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுக்கணும். ஸோ உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா வறுபட்டுருச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு நல்ல மனம் வரும். ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப கறிக்கிடக்கூடாது. அது இல்லாமல் கருப்பு கலரில் இருக்கனால நம்மளுக்கு வந்து கரெக்டாக நிறம் மாறுறது வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்தோடனேயுமே கரெக்டாக ஆஃப் பண்ணிடுங்க. அதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சுட்டு அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துடணும். குழந்தைகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதே மாதிரி வந்து 30+ ஆயிடுச்சு அப்படின்னாலே அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ்னாலும் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம எடுத்துக்கிடணும். ஏன்னா லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்மளோட பேக் போன் அதுக்கப்புறம் முட்டி வலி இது எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்புளுந்து கஞ்சி தான் இது. மிக்சியில் பொடி பண்ண மாவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு அதை வந்து 1 செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆன் பண்ணணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி உருண்டை மாதிரி விழுந்துடும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா உப்பு, நாட்டு சக்கரை கலந்து எடுத்துக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு நம்மளுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ மீதி மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இதோட இந்த vlog முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.